வணக்கம் மேல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இன்னைக்கு நம்ம சைக்கிள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சைக்கிள் ரெடி பண்ணி போறோம்ல, சைக்கிள் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். வாங்க அப்படிங்க போலாம். गाइस நாங்க அன்பாக்சிங் சொல்லியிருந்தோம் இல்லையா, நாங்க சைக்கிள் ரிப்பேர் பண்றது காட்டுறோம்னு. லெட்ஸ் கெட் இன்டு தி சைக்கிள் ரிப்பேரிங் வீடியோ. சீட்டு ஃபுல்லா ஏத்தலன்னு நினைச்சா பாதிதான் ஏத்த முடிஞ்சிச்சு. ஜஸ்ட் கார் இடிச்சிருக்கு முன்னாடி அதெல்லாம் இல்லையா, அவ்வளவுதான். பிரேக் ரெடி, சைக்கிள் பிரேக் மாத்தணும். பிரேக் பிடிக்க மாட்டேங்குது ரெடி. காரை இடிச்சு போன அப்படியே போய் இடிச்சு என் லெஃப்ட் பிரேக் வந்து எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி பண்ணுறேன். சைக்கிள் ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க. இப்போதைக்கு என் சைக்கிள் இப்படிதான் இருக்கும். நான் சின்னதா இருந்ததுனால இந்த சின்ன சைக்கிள் இன்னும் கொஞ்ச நாள்ல நான் ஒரு புது சைக்கிள் வாங்கிடுவேன். அது காட்டுறேன் உங்களுக்கு. நான் வாங்கின பலூன் ஊதி சிட்டு போட்டுட்டேன், விளையாடிட்டு இருக்கேன். சீக்கிரம் ரெடி ஆயிடும் நினைக்கிறேன். பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. அப்பா சைக்கிளுக்கு லைட் மாட்டணும்னு சொன்னாங்க. அதுதான் இந்த லைட்டு பாருங்க. இதுவும் வந்து டெக்லான்ல வாங்கினது தான். 2 தடவை அன்பாக்சிங் வீடியோல போட்டுப்போம். இதுதான் இப்போ வந்து எங்க அப்பா சைக்கிளுக்கு மாட்ட போறோம். அவரு ரெடி பண்ணிட்டாருன்னு தெரியல, பார்ப்போம். गाइस எங்க அண்ணோட சைக்கிள் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
எங்க அண்ணன் என்னென்னமோ போஸ் எல்லாம் தரான். என்ன பண்ற எங்க அண்ணா புடிச்சிட்டு இருக்கான். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான் எங்க அண்ணா. சீட்டு ஏத்திட்டாங்க எங்க அண்ணா சைக்கிள்ல. பார்க்க சூப்பரா இருக்கு. ஹேண்டில் பார் எங்க அண்ணன் என்ன மாதிரி சீட்டு ஹேண்டில் பார் ஏத்தணும்னா சில்வர் கலர்ல இருக்கு அண்ணா. இந்த மூடி என்ன பிளாக் கலர் மூடி சின்னது. சைக்கிள் தான் ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு ஓட்ட போறோம் பாருங்க. நம்ம சாயங்காலமோ